வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைய தினம் எதை பார்க்க போகின்றேன் என்று சொன்னால், மொன்றியல் பகுதியிலே ஏற்பட்டிருக்கின்ற உறை பனிமழை, அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள், போக்குவரத்து சீரின்மை என்பனவற்றைத்தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். பாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ரீகன் வியூ தமிழ். நல்லது உறவுகளே, கடந்த செவ்வாய்க்கிழமை கியூபெக்கை தாக்கிய இந்த பனிப்புயலில் பாதிப்புகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வீதிகளில் நிறுத்தப்பட்ட வாகனங்களிலே, அதாவது எல்லாம் புரோசின் ஆகின மரங்களின் மீது பனிகள் புரோசின் ஆகிய காரணத்தினால் அவையெல்லாம் முறிந்து விழுந்து வீதிகளில் இருந்த வாகனங்கள் எல்லாம் சேதத்துக்கு உள்ளாகி பலத்த பாதிப்பை மொன்றியல் பகுதியிலே ஏற்படுத்தியிருந்தது. 16,000க்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறினார்கள். ஏனென்றால் மின்சாரம் இன்மை காரணமாக. மிதமான குளிர் இருந்த போதிலும் சில குழந்தை பிள்ளைகளை வைத்திருந்தவர்கள், வயோதிபர்கள் வசிக்கின்ற வீடுகளிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டிய ஒரு தேவை அப்பொழுது ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு மிக மோசமான காலநிலையாக அது இருந்தது. வீதிகளுக்குள்ளே மக்கள் நடமாட முடியாத அளவுக்கு வீதிகள் எல்லாம் மரங்கள் முறிந்து விழுந்து, அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் பார்த்த வண்ணம் இருக்கிறீர்கள். முறிந்து விழுந்த மரங்களை துப்புரவு செய்வதற்கு போதுமான வசதிகள், போதுமான ஆட்பலங்கள் இல்லாமல் ஒரு காரணம். வீதிகளிலே மின்சார வயர்கள் அறுந்து தொங்கியதன் காரணமாகவும், டிரான்ஸ்ஃபார்மர்களில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக மின்சாரங்களை மக்களுக்கு வழங்க முடியாத ஒரு தேவையும் ஏற்பட்டது. இதனால் உணவகங்கள் பூட்டப்பட்டன, வீதிகளெல்லாம் வெறிச்சோடி போயின, விடுதிகள் மக்களால் நிறைந்து வழிந்தன. மக்கள் சொல்லனா துன்பங்களை அந்த 2-3 நாட்கள் அனுபவித்தார்கள். ஆனாலும் இந்த மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக, மின்சாரத்தை மீண்டும் அவர்களுக்கு அனுப்புவதற்காக இந்த மின்சார சபையினர் மிகுந்த சிரமங்களின் மத்தியிலே பாடுபட்டு 16,000 இருந்த அந்த நிலைமையை குறைத்து 12,000 கொண்டு வந்திருந்தார்கள். அதன் பிற்பாடு படிப்படியாக அந்த மின்சாரம் எல்லா வீடுகளுக்குமே வழங்கப்பட்டு, இன்று இந்த காணொளி நான் வெளியிடுகின்ற வேளையிலே அந்த ஹைட்ரோ கியூபெக் நிறுவனம் அறிவித்திருக்கிறது, கடைசி கஸ்டமருக்கு இன்று தங்களால் அந்த மின்சாரம் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் ஒரு வயோதிபர் இறந்திருக்கிறார். இந்த பாதிப்புகளில் பல்வேறுபட்ட உணவகங்களிலே உணவுகள் எல்லாம் பழுதடைந்து விட்டன. உண்மையிலே நீங்கள் பார்த்தால் இந்த கனடாவிலே வசிக்கின்ற மக்களுக்கு தெரியும், வெளிநாடுகளிலே இருக்கின்றவர்கள், யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த வீடியோக்களை பார்ப்பவர்களுக்கு தெரியாது. நாங்கள் உணவுகளை எல்லாம் வாங்கி இங்கே குளிர்சாதன பெட்டியிலே சேமித்து வைக்கின்ற வழக்கத்தை உடையவர்கள். இங்கே மின்சாரம் 3 நாட்களுக்கு மின்சாரம் இல்லை என்று சொல்கின்ற வேளையில் அந்த குளிர்சாதன பெட்டியில் இருந்த உணவுகள் எல்லாமே பழுதாகிவிட்டன. எனவே அவையெல்லாம் நாங்கள் தூக்கி குப்பையிலே போட வேண்டிய ஒரு நிலைமை தான் ஏற்பட்டது. அது மாத்திரமன்றி நாங்கள் மட்டுமல்ல, இங்கிருக்கின்ற உணவகங்கள், இங்கிருக்கின்ற கடைகள் எல்லாவற்றிலுமே இருக்கின்ற உணவுப் பொருட்கள் எல்லாம் இப்பொழுது பாவனைக்கு உதவாத ஒரு பொருளாக மாறி இருக்கிறது. உணவு தட்டுப்பாடு இப்பொழுது ஓரளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் அரசாங்கம் எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் இந்த காணொளியில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, எப்படி பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் பார்த்து கொள்ளலாம். அதாவது வீதி போக்குவரத்து நிறைந்திருந்தது. ஏனென்று சொன்னால் வீதியிலே இருக்கின்ற வீதி சமிஞ்சைகள் எல்லாம் வேலை செய்யவில்லை மின்சாரமின்மை காரணமாக. எனவே மிகுந்த சிரமத்தின் மத்தியில் போலீசார் அந்த இடங்களிலே நிறுத்தி வைக்கப்பட்டு போக்குவரத்துக்கள் எல்லாம் வழிப்படுத்தப்பட்ட ஒரு காட்சியையும் நாங்கள் இன்று காணக்கூடிய மாதிரியாக இருந்தது. குழந்தை பிள்ளைகளை வைத்திருந்தவர்கள் தான் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். ஏனென்று சொன்னால் குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற பால்களை அவர்கள் ஃப்ரிட்ஜிலே ஸ்டோர் பண்ணி வைப்பது வழக்கம். அந்த பால்கள் எல்லாம் பழுதடைந்து விட்டு இருந்தன. எதிர்பாராமல் ஏற்பட்ட அந்த பாதிப்பு காரணமாக மொன்றியல் இப்பொழுது மீண்டிருக்கிறது. கடைசி கஸ்டமருக்கும் அந்த மின்சாரம் இப்பொழுது வழங்கப்பட்டு இருக்கிறது. சரி, தொடர்ந்து என்னென்ன இடம்பெற்றது என்பதை காணொளியில் பாருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ரீகன் வியூ தமிழ். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிற்கிற காரை பாருங்க, கார் எல்லாமே ப்ரோசன் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், கார் எல்லாம் ப்ரோசன் ஆகிடுச்சு. இந்த நடக்கிற இந்த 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 2 கோடு மாதிரி தெரிகிற இந்த பாதை என்னன்னு சொன்னால்
இது வந்து வாகனங்கள் கொஞ்சம் ஓடி ஓடி அதால் தான் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நடக்கிற பாதையில் நாங்கள் நடக்க முடியாது. அங்கே பாருங்க நடக்கிற பாதையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, எல்லாம் கிளாஸாக இருக்குது. இதில் போனோம்னா கட்டாயம் பழுக்கி தான் போகும். இது பாருங்க, இதில் ஒரு மரம் முறிஞ்சிருக்கு. இந்த மேலே இருந்து கெவி கூடித்தான் எல்லாம் மூஞ்சி விழுது. நிறைய மூஞ்சி விழுந்து இருக்குது இந்த இடமெல்லாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, ஒரு சனமுமே வெளியால் வர இல்லை. என்னடா வீடுகளுக்கு கரண்ட் இல்லை, வெளியால் குளிருது. அப்போ வெளியால் வந்தால் திரும்ப உள்ளுக்குள்ளே போய் ஹீட்டரில் இருக்கலாம். அது என்னடா ஹீட்டர் இல்லை, அப்போ வெளியால் வேறு சனம் பயப்படும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி கண்ணாடியாக இருக்குன்னு பாருங்க. இஞ்சி பார்த்தீங்களா? இன்னொரு நல்ல காலம் இன்றைக்கு கொஞ்சம் வந்து குளிர் கூடுதலாக இருக்குமா இருந்தால் நிறைய சனம் செத்து இருக்கும். இன்றைக்கு குளிர் கொஞ்சம் ஓரளவு ஓகேயாக இருக்கிறபடியால் தான் இன்றைக்கு இப்போ இது இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லைன்னு சொன்னால் சரியான கஷ்டமாக இருந்திருக்கும் இந்த வெதருக்குள்ளே இருக்கிறது. சொல்லுவாங்க கனடான்னு சொல்லி, எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னு சொன்னால் இங்கே கனடான்ற லைஃபே சாரி. பாருங்க இந்த கார் எப்படி நிற்கண்டு பாருங்க. இஞ்சி ஒட்டு சனம் கூட வெளியால் வருது இல்லை. கார்களில் பாருங்க எப்படி நிற்குதுன்னு. கரண்ட் இல்லாட்டிக்கு இங்கே சுடுதண்ணி வேலை செய்யாது, சாப்பாடு சமைக்க இயலாது, ஹீட்டர் போட இயலாது, ஒன்றுமே செய்ய இயலாது. இப்படி இருக்குன்னு பாருங்க, கண்ணாடியாக இருக்கு. இதுக்கெல்லாம் நான் இப்போ போய்கொண்டிருக்கேன். பார்த்தீங்களா தெரியும் இந்த வானத்தில் பார்த்தீங்களா? இதில் ஒரு ஆள் வெளியால் இங்கே அநேகம் வேலைக்கு போகிறாங்க. இன்றைக்கு ஸ்கூலெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. என்னென்னு சொன்னால் ஸ்கூலெல்லாம் நடத்த இயலாது, ஸ்கூல் ஃபுல்லாக நிப்பாட்டிட்டாங்க. நான் நடக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்டிருக்க முடியும். நான் நடக்கல இந்த சப்பாத்தில் வர சத்தம் உங்களுக்கு இருக்குது. அஞ்சு வருமா இந்த வண்டியில் எப்படி கேட்டு வருமா? இது எப்படி கைப்பிடிச்சி தள்ளுறது? எமர்ஜென்சிக்கு அழைப்பெடுக்க வேணாம்னு சொல்லிட்டோம். என்னென்னு சொன்னால் அவ்வளோ ட்ராஃபிக். அஞ்சு பாருங்க, இந்த மரங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா? பார்க்க வடிவாக இருக்குது, ஆனால் எல்லாமே ஐஸ். இந்த காரை பாருங்க. பார்த்தீங்களா? மேலே இருந்த மரம் முடிஞ்சு விழுந்துருக்கு. ஒன்றுமே துப்புரவு செய்ய மாட்டோம். சொன்னால் இது நாங்களெல்லாம் துப்புரவு செய்யலை, அதுக்குன்னு சொல்லி கவர்மெண்ட் தான் அதெல்லாம் செய்கிறது. ஆனால் அது எத்தனை கண்டு தான் கவர்மெண்ட் இப்போ செய்ய ஒழிக்கணும்னு சொல்லுங்க. எல்லா இடமுமே கொட்டுப்பட்டு போய் கிடக்கு. இப்போ எங்கே கவர்மெண்ட் இதை க்ளீன் பண்ணுறது? நாங்கள்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு வேலைக்கு போகிறாக்கள் வேலைக்கு ஆனண்டே வேலை. சில வேலைகள் இன்றைக்கு இது வேலையில் இருந்தோன்னு தான் இருக்குது. சில வேலைகள் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சினிமா பார்த்தீங்களா எப்படி இருக்கணும்? இங்கே பாருங்க, இந்த மரத்தை பாருங்க. பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஆம்புலன்ஸ் சத்தம் தான் கிடக்கு. என்னென்னு சொன்னால் கூடுதலான நாட்கள் ஆம்புலன்ஸ். சில பேருக்கு இந்த குளிர்களை தாங்க இயலாது. இப்போ அப்படியே நாட்கள் என்ன செய்யணும், ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்க.
இந்த வாகனம் ஓகே இருக்குன்னு அந்த டெம்போக்குள்ளே நிற்கிறபடியால் இந்த வாகனம் ஓகேவாக இருக்குது.
நல்லது அன்புறவுகளே, இன்றைய தினம் கடந்த வாரம் ஏற்பட்ட மொன்றியலில் ஏற்பட்ட பாதிப்புகளை உங்களுக்கு காட்டியிருக்கின்றோம். சரி அன்புறவுகளே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றோம். நன்றி, வணக்கம் நேயர்களே.